ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மகிட்ட என்ன மீன்லாம் விற்பனைக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக்சர் கப்பி தாங்க. இந்த மிக்சர் கப்பி வந்து பேர் வந்து 25 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. இல்லை மொத்தமாக நம்மளுக்கு 10 பேர் வேணுன்னா கூட 200 ரூபா கொடுத்து எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து இம்போர்ட்டட் கப்பி வெரைட்டிஸ்லாம் இருக்குது, எடுத்துக்கலாம். நம்ம சேனலை வந்து இப்போ தான் வாட்டி பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நம்ம வந்து எல்லா வகையான கலர் மீனுமே கிடைக்கும். இனி வரக்கூடிய வீடியோவில் வந்து என்னென்ன மீன்லாம் நம்மகிட்ட இருக்குங்கிறத வீடியோவாக போடும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் உங்களோட முழு ஆதரவு தாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.